ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உமாஸ் ரெசிபிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கோதுமாவு வெஜிடபிள் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. கடலைப்பருப்புங்க, ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோங்க. நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. கோதுமாங்க, ஒரு கப்பு கோதுமை எடுத்துருக்கேன். அதே கப்பில் 1/4 கப்பு ரவை எடுத்துக்கிறேங்க. நல்லா சன்ன ரவையாக எடுத்துக்கிறேங்க. ரவை பெருசாக இருந்தால் மிக்சியில் அரைச்சி கூட போட்டுக்கலாங்க. உப்புங்க, ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. ஆலிவ் ஆயில், எந்த சமையல் எண்ணெய்னாலும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு எடுத்து அதே கப்பில் 1 கப்பு தண்ணி எடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணியில் தாங்க வேக வைக்க போகிறோம். நல்லா கெட்டியமாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி பாருங்கள், நான் 1 கப் எடுத்தேன். இவ்வளோ தண்ணி தாங்க செலவாயிருக்கு. கொஞ்சமாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணி மூடி வச்சுக்கலாங்க. காஞ்சி போகாத மாதிரி இருக்கிறதுக்காக எண்ணெய் அப்ளை பண்ணுறேங்க. மூடி வச்சிடலாங்க. இது இப்படியே ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம அந்த ஊறின கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. 1 ஹவர் ஆயிடுச்சுங்க கடலைப்பருப்பு ஊற வச்சு. நல்லா ஊறிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவு மிளகாலாம் காரத்துக்கு போட்டுக்கலாங்க. போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போடுறோங்க. பச்சை மிளகாய் பிடிக்காதுன்னா சிகப்பு மிளகாய் கூட போட்டுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சிங்க, 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பும் காரமும் 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டோங்க. எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு பருப்பு அரைச்சாச்சு. பருப்புலாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸுங்க, குட்டி குட்டியாக கட் பண்ண பீன்ஸ் எடுத்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு குடமிளகாய் எடுத்துருக்கேங்க. குடமிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க, அதுவும் ஒரு கைப்பிடி அளவுங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயங்க, ஒரு கைப்பிடி அளவு, அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணதுங்க. 1 டீஸ்பூன் காஞ்ச மாங்காய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசால் போட்டு எல்லாமே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அந்த பருப்பு டேஸ்ட் பண்ணி காரம் உங்களுக்கு பத்தலைன்னா இந்த சமயத்தில் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. எனக்கு சரியாக போச்சு, அதனால் நான் எதுவும் போடல. பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. மாவு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கிட்டா நல்லாயிருக்குங்க. மாவு போட்டு கொஞ்சமாக கையில் சும்மா கொஞ்சமாங்க ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. குட்டி குட்டியாக நம்ம பூரிக்கு உருண்டை பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அதே போல் எல்லாமே குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நம்ம பூரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க.
பாருங்கள் இந்தளவு சன்னமாக தேய்ச்சிருக்கேன். ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் வைக்கிறேங்க ஸ்டஃபிங்கு. ரெண்டை மடித்து விட்டுக்கலாங்க. மடித்து நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க. நல்லா ஒட்டிக்கும். நம்ம தண்ணியில் வேக வைக்க போகிறோங்க. கொஞ்சம் கூட கேப் விடாமல் நல்லா அமுத்தி ஒட்ட வச்சுக்கலாங்க. பாருங்கள் 2 பக்கம் நல்லா ஒட்டிக்கிச்சு. இது ஒரு ஸ்பூன் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணாமல் அப்படியே வேணால் கூட போட்டுக்கலாங்க. எல்லாமே இதே போல் ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்பூன் இல்லைன்னா கத்தி வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதே போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது ரெடி பண்ணும்போதே ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாங்க. தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணுங்க. ஹையில் வச்சு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம செய்து வச்சுருக்க ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே போடும்போது சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுமத்தியில் வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்குலாம் எல்லாமே மேலே எலும்பிடுங்க. இந்த மாதிரி தீ மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. இது போட்ட உடனே ஒரு தடவை திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு மூடி வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடுங்க. கோதுமாவுங்க கொஞ்சம் வலுவலுன்னு போகும். பார்த்து எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்து நான் இந்த இட்லி தட்டில் வைக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் கீழே எல்லா தண்ணியும் வடிஞ்சிடணுங்க. நல்லா ஆற வச்சுக்கலாங்க. எடுத்து தேய்ச்சி வச்சது மறுபடியும் இருந்தாக்கா அதே தண்ணியில் போட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒட்ட வச்சுணுங்க. சரியாக ஒட்டலைன்னா இந்த மாதிரி வெடிப்புட்டுருங்க. கட் பண்ணி நல்லா ஆறின அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஸ்டஃபிங்லாம் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ளே வச்ச வெஜிடபிள் பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி 3ஆக கூட கட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்காங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க போட்டு கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிடணுங்க. இந்த ஸ்டஃபிங் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் மட்டும் தீ பார்த்து வச்சுக்கணுங்க. ரொம்ப சிம்லேயும் இல்லாமல் ரொம்ப ஹைலையும் இல்லாமல் பார்த்து வச்சுக்கணுங்க. ரொம்ப நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. எல்லாத்தையும் 2 பக்கம் திருப்பி போட்டு எடுத்துடலாங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.